छोड़े मैं रूटलेस, ये जाएंगे टूथलेस। फ्लो मेरा बूट लेग, ब्लडी द बूट जैसे रखूं लेग। आ ब्लडी द बूट जैसे रखूं लेग। चेक நைட்டுல இஸ்தா பாய்ஸ்ல குஸ்தா தரத்துல ஃபக் ஷாப் பண்ணுவோம் ஃப்ளெக்ஸா சவுத் சைடு பாய் ஷா மசாலா தோசா நம்ம ஸ்டெப் போட்டா அப்படி இப்படி போடு அட பார்த்து நீ ஓடு நாங்க கூட தப்பு பண்ணுவோம் அதெல்லாம் கேட்டுட்டு ஓடு சண்டை நான் சோடு ராயல் ரம்பல்ல நான் தூக்கி தான் போடுதா மக போடு நீ கூத்து போடல நான் ரோட்டு டோவ் பண்ண மக என் கூட ஃப்ளர்ட் அத்தனை கேட்டு ஆவாத சைக்கு போடா நீ பேக்குயா மக 008 இங்க ஆயிட்ட பார்த்து போடாத வெயிட் ஓரமா நெல்லு என்னைக்குது மக வானடா ரம்ம நாங்க வந்தா மக சத்தத்தை கேளு நானும் சேஞ்ச் பண்ணுவேன் இந்த பூரா கேம் எனக்குள்ள ஒரு டீமன் நைட்ல எஞ்சிக்குது லைக் a booth बे तू साले चूत ये Fuck bro, nice. छोड़े मैं रूटलेस, ये जाएंगे टूथलेस। फ्लो मेरा बूट लेग, ब्लडी द बूट जैसे रखूं लेग।